வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் தமிழ் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று அம்மாநிலத்தில் உள்ள மக்களை ஒன்றிணைக்கிறது. பேரவையின் 39வது தமிழ் விழா அடுத்த ஆண்டு 2026 ஆண்டு நடைபெறும் மாநிலம் பூங்கா மாநிலமான நியூ ஜெர்சி. நியூ ஜெர்சியில் கடந்த 7 ஆண்டுகளாக தமிழால் தமிழராய் ஒன்றிணைவோம் என்ற முழக்கத்துடன் செயல்பட்டு வரும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவையும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் இணைந்து ஒரு தனித்துவமான விழாவாக பேரவை விழா நியூ ஜெர்சியில் நடைபெற உள்ளது. அழகான கடற்கரைகள், உயர்ந்து நிற்கும் நியூயார்க் கட்டிடங்கள், முதன்மையான பல்கலைக்கழகங்கள், அமெரிக்காவின் விடுதலையை பறைசாற்றும் சுதந்திர தேவி சிலை என அமெரிக்காவின் மிக முக்கியமான மாநிலத்தில் நடைபெற உள்ள பேரவை விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். தமிழால் தமிழராய் நியூ ஜெர்சியில் ஒன்றிணைவோம், வாருங்கள். நியூ ஜெர்சியில் நடைபெற இருக்கும் பேரவை விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பல தனித்துவமான நிகழ்ச்சிகளை முன்னெடுத்திருக்கும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவை இந்த முறை அறிவியல் சார்ந்த ஒரு அறிவியல் தமிழாக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்க முனைந்துள்ளோம். அனைவரும் பேரவை விழாவிற்கு வருகை தர வேண்டுகிறோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். 2026 வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் திருவிழாவிற்கு அனைவரையும் வருக வருக என நியூஜெர்சி தமிழ் பேரவையின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். வணக்கம். நியூஜெர்சியில அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு புகழ்பெற்ற எடிசன் வாழ்ந்த இடம் எது? இதுதான் எடிசன் டவர். இந்த தெருவைத்தான் எடிசன் தன்னுடைய பல்ப் ஒளியால ஒளியேற்றினார். அனைவரும் நியூஜெர்சிக்கு வாங்க. நன்றி, வணக்கம். தமிழ் என்றும் இளமை குன்றாதது. அதுபோல இன்று ஓங்கி நிற்கும் செயற்கை நுண்ணறிவும் தமிழும் ஒரு பார்வை. அடுத்த வருடம் நமது பேரவை விழாவில் தெரிந்து கொள்ள அனைவரும் வாருங்கள் நியூ ஜெர்சிக்கு. நன்றி. பேரவை விழா அடுத்த ஆண்டு நியூ ஜெர்சி தமிழ் பேரவையோடு இணைந்து நடக்க இருக்கிறது. வாருங்கள். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களோடு தமிழை வளர்க்க முயற்சிப்போம். வாருங்கள் நியூ ஜெர்சி தமிழ் பேரவை. பேரவை விழாவிற்கு நியூ ஜெர்சி நியூயார்க்கின் விண்ணை முட்டும் கட்டடங்களும் உலகின் நிதி தலைமையகமும் ஐநா சபை அமைந்திருக்கும் நியூயார்க் உங்களை வரவேற்கின்றது. நியூ ஜெர்சி கடற்கரை உங்களை பேரவை விழாவிற்கு வரவேற்கிறது. Jesse, தமிழ் பேரவை